வணக்கம் குட்டீஸ், வெல்கம் டு சோனு ஸ்டோரிஸ். நான் தான் உங்கள் திவ்யா சோனு. இன்னைக்கு குட்டியாக ஒன்றும் கதையெல்லாம் சொல்ல போகிறதில்ல. அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு 100 நன்றிகள் சொல்லலான்னு இருக்கேன். ஏன் 100 நன்றிகள் சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம சோனு ஸ்டோரிஸ் சேனல் 100 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் ஆயாச்சு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கேட்குற உங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களோட ஆதரவு இல்லாமல் என்றைக்குமே சாத்தியம் இல்லை. அதனால் உங்களுக்கு ஒரு 100 நன்றிகள் சொல்லிக்கிறேன். கூடிய விரைவிலேயே 1000 நன்றிகள் சொல்கிற காலம் வரும்னு நம்பிக்கையாக இருக்கேன். நம்ம சின்ன வயசில் நடந்த நிறைய விஷயத்தை நம்ம மறந்துருப்போம். ஆனால் நம்ம கேட்ட கதைகளை மட்டும் நம்மளால் எப்போவுமே மறக்கவே முடியாது. உண்மையாகவே ஒரு கதையால் ஒரு குழந்தைய ஒரு நல்ல மனிதனாக எதிர்காலத்தில் உருவாக்க முடியும். யாருக்கு தான் கதை கேட்க பிடிக்காது இல்லையா? இதே மாதிரி சோனு ஸ்டோரிஸோட ஒலி கதைகளுக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. 100 நன்றிகள். ஒரு நிமிஷம். இந்த நாளை இன்னும் சிறப்பாக்குற விதமாக நான் இங்கே ஒரு ஒலி விளையாட்டு நடத்தலான்னு இருக்கேன். இங்கே 10 விதமான ஒலிகளும் அதற்கான குறிப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அது என்ன விதமான ஒலின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 10 விதமான ஒலிகளுக்கும் சரியான பதிலை சொல்கிற நபரோட பேரும் அந்த 10 விதமான ஒலிகளின் விடைகளும் நம்மளோட அடுத்த வீடியோவில் வாசிக்கப்படும். நன்றி. முதல் ஒலி. தனது செயலையே பெயராக கொண்ட ஒரு பறவை. இரண்டாவது ஒலி. நம் கையை கட்டிக்கொண்ட கருவியின் பெயர். ஒலி 3. குழந்தைகள் விரும்பும் இசைக்கருவி. ஒலி 4. சமையலறையில் ஒரு சத்தம். ஒலி 5. வரவேற்பு. ஒலி 6. வேகம். ஒலி 7. ஒரு விதமான தரை. ஒலி 8. வானிலை. ஒலி 9. சூடு. இசை 10. இந்த இசை எந்த மனநிலையை உணர்த்துகிறது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.